welcome back to RISHAS recipe. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா மறக்காம லைக், ஷேர் and கமெண்ட் பண்ணுங்க. and சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. and நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் ஆகணும்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹே ஆல், இன்றைக்கி வந்துட்டு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு நார்த் இந்தியன் ஸ்வீட் தான், ரப்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் வந்துட்டு ஒரு 1/2 லிட்டர் வந்துட்டு பால் எடுத்திருக்கேன். கடாய் வந்துட்டு வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமேலு ஒரு 1/2 லிட்டர் பால் வந்துட்டு நான் இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணுறது தான், ஒரு ஃபியூ இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்கிறது தான். இது நல்லா பால் வந்துட்டு நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆடை வந்துட்டு வர இந்த மாதிரி நல்லா ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ சைடில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பிஸ்தாஸ் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு பாதாம் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் மாதிரி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஏலக்காய் வந்துட்டு போட்டு இடிச்சுக்கலாம். இடிச்சுட்டு உள்ளே இருக்க அந்த சீட்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். ஸோ எடுத்துகிட்டு அந்த சீட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு மேலே இருக்க தோலை வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த சீட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அந்த மேலே தோல் வந்துட்டு நல்லா ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ சைடில் வந்து பாலும் நல்லா காஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆடை வர்றது, ஆடை வந்து நம்ம இந்த மாதிரி சைடில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆடை எதுவும் வெளியே எடுத்து போட்டுறக்கூடாது. ஸோ அதுதான் இதோட ஸ்வீட்டோட மெயினே, அதுதான். இந்த மாதிரி சைடில் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஆடையை. நல்லா பால் வந்து நல்லா சுண்டை நல்லா காய்ச்சணும். அப்படியே திக்காக ஆக ஆடை வர இந்த மாதிரி சைடில் வந்துட்டு அதை ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நல்லா பால் வந்து நல்லா திக்காக வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நட்ஸை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பிஸ்தாவும் அப்புறம் வந்து ஏலக்காயோட விதை, அதுக்கப்புறம் வந்துட்டு பாதாம் ஃப்ளேக்ஸு. ஸோ இது ஆட் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு நான் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா வந்துட்டு பால் நல்லா திக்காக வந்துட்டு காஞ்சிருச்சு. இப்போது திக்காக காஞ்சதுக்கப்புறமேலு இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க ஆடை வந்து ஃபுல்லாக ஸ்க்ராப் பண்ணி இதில் வந்துட்டு போட்டுருணும். ஸோ ஆடை தான் இதோட டேஸ்ட்டே வந்துட்டு அந்த ஆடை தான். இப்போ ஆடை எல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம் ஆடையை. ஸோ ரொம்ப பெருசாக கட்டியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இது பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு இது வந்து நார்த் இந்தியன் சைடில் வந்துட்டு இந்த ஜிலேபிக்கெலாம் டிப்பாக தருவாங்க. அப்புறம் ரசமலாய்க்கெலாம் வந்துட்டு இது தருவாங்க. ஸோ அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு பிஸ்தாஸும் பாதாமியும் வந்துட்டு மேலே சென்டரில் வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ குயிக்காக வந்துட்டு ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.